அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை நம்ம ஜெபமா என்ன செய்ய போகிறோம். ஆமென். உண்மையாகவே வார்த்தை ஆமென் நமக்குள்ள ஜீவனை உண்டாக்குகிறதா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளது. ஹல்லேலூயா. ஆமென். வசனங்களை நம்ம ஜெபிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு ஜீவன் என்ன செய்கிறது, உண்டாகிறது. ஆமென். இங்கு சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவர்கள் அங்கே வந்தபோது 1:13வது வசனம், அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள் என்று நம்ம என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆமென். அவர்கள் அந்த மேல் வீட்டு அறையில் அவங்க என்ன செய்கிறாங்க, மேலே ஏறுகிற ஒரு அனுபவம் அவர்களுக்குள்ள உண்டாகிறது. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் ஆமென் நமக்கும் மேல் வீட்டறையில் ஏறி இருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. ஆமென். உங்கள் ஜெப வாழ்க்கையிலிருந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, மேலே ஏற போகிறீங்க. ஆமென். உங்கள் வேத வாசிப்பிலிருந்து இன்னும் கொஞ்சம் என்ன செய்ய போகிறீங்க, மேலே ஏற போகிறீங்க. ஊழியத்தில் இன்னும் கொஞ்சம் என்ன செய்ய போகிறீங்க, மேலே. ஆமென். மேல் வீட்டறையில் அவங்க ஏறினது போல் அப்படின்னா என்ன, கொஞ்சம் மேலே என்ன செய்கிறாங்க, மேலே ஏறுகிறாங்க. ஆமென். இந்த அனுபவம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. ஹல்லேலூயா. ஒருவேளை அவர்கள் மேல் வீட்டறையில் ஏறாமல் இருந்திருந்தாங்க, ஆமென், இந்த அனுபவம் என்ன செஞ்சிருக்கும் அவங்களுக்கு, ஆமென், இந்த உன்னதமான அனுபவத்தை அவங்க வாழ்க்கையில் என்ன செஞ்சிருப்பாங்க, ஒருவேளை இழந்து போயிருப்பாங்க. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் ஆமென் உங்களை அந்த மேல் வீட்டறையில் ஏற பண்ணுகிற ஒரு அனுபவத்திற்குள்ளாக கர்த்தர் உங்களை என்ன செய்யட்டும், கொண்டு செல்லட்டும். ஹல்லேலூயா. இன்னும் கொஞ்சம் ஜெப வாழ்க்கை அதிகரிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் ஊழிய வாழ்க்கை அதிகரிக்கட்டும், இன்னும் கர்த்தரை நேசிக்கிற அந்த தாகம் என்ன செய்யட்டும், அதிகரிக்கட்டும். இன்னும் உங்கள் பரிசுத்த வாழ்க்கையில் கொஞ்சம் மேலே, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுங்க. ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் ஆமென் மேலே என்ன செய்யுங்க, மேல் வீட்டறைக்கு ஏறுங்க. ஹல்லேலூயா. ஏன்னா மேல் வீட்டறையில் பெரிய ஒரு அற்புதம் என்ன செய்து உங்களுக்காய் காத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை பாருங்க, அதிகமாய் மலையின் மேல் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஆமென், அவர் மேலே ஏறி இருக்கிறார் நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆமென். அவர் மேலே ஜெபத்துக்கு மேலே ஏற ஏற அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிகரிச்சதை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம் இந்த நாட்களில். ஆமென். மேல் வீட்டறையில் மேலே ஏறுகிற ஒரு அனுபவம், மேல் வீட்டறையின் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் இந்த அனுபவத்திற்காக ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. ஆண்டவரே, சீஷர்களை மேல் வீட்டறையில் ஏறினாங்க ஒரு புதிய அனுபவத்திற்காக. இந்த நாட்களை எங்கேயும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஐயா மேல் வீட்டறையில் ஏற பண்ணுகிற, மேலே ஏறுகிற ஒரு அனுபவம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் ஐயா. எங்கள் ஜெபத்தில், எங்கள் துதியில் ஆண்டவரே, வேதம் வாசிக்கிறதுல, ஊழியம் செய்கிறதுல, கர்த்தருக்காக ஓடுகிறதுல, ஆமென், கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கிறதுல ஆண்டவரே மேலே ஏறுகிற ஒரு அனுபவம் இந்த நாட்கள் எங்கள் எல்லாருக்கும் உண்டாவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரே கீழ் நோக்கி போய் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் மேலே ஏறுகிற ஒரு அனுபவம் இந்த நாட்களில் உண்டாவதாக ஐயா. ஆண்டவரே, கர்த்தருக்காக இருந்த வைராக்கிய வாழ்க்கையில அடுத்த படிகளுக்குள்ள பிள்ளைகளை கொண்டு செல்லுவீராக. ஜெப வாழ்க்கையில் அடுத்த கட்ட மகிமைக்குள்ள, ஆமென், ஊழியத்தில் அடுத்த கட்ட மகிமைக்குள்ள இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கொண்டு செல்லுவீராக. இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.